ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப் வேக்கன்சியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து இந்த கம்பெனி வந்து நல்ல பல்கான ஒரு ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகப்படியான ஆட்கள் இப்போதைக்கு வந்து தேவைப்படுது இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கார் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனிகளுக்கு வந்து தேவையான பார்ட்ஸ்லாம் வந்து தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு எம்என்சி கம்பெனி இது. ஸோ இந்த கம்பெனியில் தான் இப்போதைக்கு வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் இப்போ வந்து அதிகப்படியான ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ ஆண்கள் பெண்கள் இருபாலரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10th 12th ITI டிப்ளமோ அப்புறம் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண் பெண் இருபாலரும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரை சேலரி வந்து கொடுக்குற மாதிரியே சொல்லியிருக்காங்க இந்த கம்பெனியில். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை அதர் பெனிஃபிட் அப்படிங்கிறப்ப இல்லை உங்களுக்கு வந்து ஃபுட்டு அண்ட் ட்ரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குற மாதிரியே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 ஷிஃப்ட் இருக்குது. 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி வந்து ரன் ஆகும். காலை பஸ் ஷிஃப்ட் பார்த்திங்கன்னா வந்து 6 AM to 2:30 PM வரை இருக்குது. 2:30 PMலேருந்து 11 PM வரை செகண்ட் ஷிஃப்ட்டும், 11 PMலேருந்து காலை 6 AM வரை தேர்ட் ஷிஃப்ட்டும் வந்து 3 ஷிஃப்ட்டு வந்து ரன் ஆகும். ஸோ 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனியில் வந்து ரன் வந்து பண்ணுறாங்க. இந்த கம்பெனியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் டிசி, அப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, ஃபோட்டோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கொண்டு போங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து ஆர்வமாக இருக்கீங்க, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி மேலும் தகவல்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஜாயினும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ பேர் பார்த்தீங்கன்னா மகேஷ் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவார். ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஜாயினும் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் நிறையா வேலைவாய்ப்பு பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ நண்பா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.